வணக்கம். இன்னைக்கு இல்விருந்து சமையலில் சூப்பரான சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மசாலாவுக்கு தேவையான பொருள் 50 கிராம் பூண்டு, கசகசா ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். பூண்டில் பாதி இஞ்சி, 50 கிராம் பூண்டு, இஞ்சி 25 கிராம் எடுத்துக்கோங்க. அனாசிப்பூ 2, ஏலக்காய் 3, கல்பாசி கொஞ்சம், கிராம்பு 10, பட்டை ஒரு 6 பட்டை. இதெல்லாம் சேர்த்து தண்ணி கம்மியாக விட்டு திக்காக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா பெரிய குழி கரண்டியில் 2 கரண்டி எடுத்திருக்கேன். தேவையான பொருள் சிக்கன் 1 கிலோ, தாளிக்கிறதுக்கு பட்டை, கருப்பு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, எலுமிச்சம்பழம் 1, தக்காளி 4, ஜீரா சம்பா அரிசி 1 கிலோ, நல்லா கழுவி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நெய், பச்சை மிளகாய் 3 பெரிய வெங்காயம், மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, தயிர், உப்பு, புதினா இலை, மல்லி இலை, இஞ்சி பூண்டு பட்டை கிராம்லாம் அரைச்சி வச்ச பேஸ்ட் தனியாக நம்ம அரைச்சுள்ள மசாலா அது. இப்போ தாளிக்கிறதுக்கான போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கருப்பு ஏலக்காய் போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஏற்கனவே மஞ்சளும் உப்பும் போட்டு கழுவி வச்சுருக்கேன். உப்பு, இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் பொடி, அரைச்ச மசாலா 1 ஸ்பூன், தயிர் 2 ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு பேஸ்ட் இல்லாமல் தனியாக ஒரு பவுட்ரு இதில் மசாலா பொடி ஒன்று தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துக்கலாம். இந்த தனியாக மசாலா பொடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, ஏலக்காய் இந்த 5 பொருள் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அது பிரியாணிக்கு மட்டும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். பிரியாணின்னு மட்டும் இல்லை, கறி குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாமே ஒரு 5 கிராம் போட்டு அரைச்சிக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, ஏலக்காய் ஒரு 5 கிராம் போட்டு பச்சையாகவே அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது 1 ஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி, சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் உப்பு. இப்போ மிளகா பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மிளகா பொடி ஒவ்வொரு மிளகா பொடி காரம் கொஞ்சம் மாறுபடும். மல்லிப்பொடி 2 ஸ்பூன், தயிர் 200 ml, கடை தயிர் தான் அது, நல்லா புளிக்காத தயிராக இருக்கணும். 200 ml போட்டிருக்கேன் தயிர். புதினா அரைக்கட்டு புதினாவில் பாதி மல்லி இலை, அதான் அளவு.
அதையும் சேர்த்துக்கலாம். இது சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ கறியை சேர்த்துக்கலாம். கறி வந்து தண்ணி விடும் நம்ம சிக்கனில், அந்த தண்ணியிலே வேக வைக்கணும் கறியை. இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், கறியிலையும் சேர்த்துருக்கோம், தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம் உப்பு. கறியில் லேசாக தண்ணி விட ஆரம்பிக்குது. இப்போ கொஞ்சோண்டு லெமன், ஒரு பழம் லெமனை விட்டுடலாம். எலுமிச்சம் தண்ணி கொஞ்சம், ஒரு பழம். இப்போ இதிலே இப்படியே வேகட்டும் கறி. ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். ஒரு 3/4 பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்திருக்கு, நல்லா 3/4 பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ தண்ணி விட்டுக்கலாம். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி அளவு வச்சுக்கோங்க. அரிசி கொஞ்சம் பழைய அரிசியாக இருந்தால் நல்லாயிருக்கும் பிரியாணி. இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் அரிசி எனக்கு வந்தது, 1 கிலோ அரிசி. இதில் வந்து 1.5 கப் தண்ணி விட்டுருக்கேன். இன்னொரு அரை பாத்திரம் தண்ணி விட்டுடலாம். ஒரு பாத்திரம் விட்டுருக்கேன், இன்னொரு அரை பாத்திரம் விடலாம். தண்ணி விட்டாச்சு. அதில் ஒரு கொதி வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வந்துருச்சு. அரிசி பழைய அரிசி எப்படி பார்த்து வாங்கணுன்னா, பழைய அரிசி வந்து வாசனை கம்மியாக இருக்கும், ஆனால் சமைக்கும்போது வாசனை அதிகமாக வரும், சாப்பாடும் நிறையா ஆகும். புது அரிசி வந்து வாங்கும்போது வாசனை வந்து அதிகமாக இருக்கும், சமைக்கும்போது வாசனை கம்மியாக இருக்கும், சாப்பாடு கம்மியாக தான் ஆகும். இது வந்து நம்ம சின்ன சின்ன மளிகை கடையில் வாங்கும்போது நம்ம பார்த்து வாங்கலாம், அரிசி கடையில் வாங்கும்போது பார்த்து வாங்கலாம். இந்த சூப்பர் மார்க்கெட்லலாம் போய் வாங்கும்போது நமக்கு அதை எப்படி செக் பண்ணி வாங்க முடியாது. அதனால் அந்த பிரியாணி அரிசி வாங்கும்போது மாதிரி சின்ன சின்ன கடைகளில் வாங்கிக்கலாம். அந்த பழைய அரிசினா தாராளமாக இன்னொரு ஆள் எக்ஸ்ட்ரா சாப்பிடலாம், அந்தளவுக்கு சாப்பாடு கொஞ்சம் நிறையாவே வரும். இப்போ அரிசி கலந்து விட்டுக்கலாம். நல்லா அரிசி போட்டாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். தம்முக்கு கல்லை சூடு பண்ணிக்கலாம். தம் போடும்போது சின்ன அடுப்பில் வச்சுக்கோங்க, கல் சூடாகட்டும். இப்போ இங்கே அரிசியில் தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நெய் வேணும்னா விட்டுக்கோங்க. நெய் நிறையா போட்டுங்கன்னா திகட்டும், நம்மளால் சாப்பிட முடியாது, பிரியாணி நல்லா சாப்பிட முடியாது. அதனால் நான் கொஞ்சமாக தான் விடுறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. நல்லா சாப்பிடணுன்னா நெய்யை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நெய் போட்டு கொஞ்சம் கலந்துக்கங்க. நெய்யை போட்டு ரொம்பவும் கிண்ட வேணாம், கிண்டுனா அரிசி உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் மெதுவாக லேசாக கிண்டிட்டு இப்படி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துட்டாங்கன்னா தம் போடுறதுக்கு சீக்கிரம் வெந்துடும். தம் போடும்போது மூடி போட்டு தம் தோசைக்கல் மேலே வச்சிடலாம். இப்போ வந்து 5 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம், மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சுக்கலாம். மொத்தம் 10 நிமிஷம் தம் போடுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
நல்ல வாசனையாக இருக்குது. நல்லா வெந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அரிசி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டலை பாருங்கள். அவ்வளோதான், பிரியாணி ரெடி. சூப்பரான டேஸ்டான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.